விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க. சென்னையில் நேற்று இரவு முழுவதும் கொட்டி தீர்த்த பலத்த மழை காரணமாக தற்போது பல்வேறு பகுதிகளில் சாலைகளில் நீர்கள் ஓடி வருகின்றன. அது மட்டுமில்லாது பல்வேறு பகுதிகளில் வீட்டிற்குள் தண்ணீர் புகுந்து மக்கள் அனைவருடைய இயல்பு வாழ்க்கை தற்போது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த பிரச்சனையை நேரில் ஆய்வு மேற்கொள்வதற்காக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொட்டும் மழையிலும் அதிரடியாக களத்தில் இறங்கி தற்போது அதிரடியான ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமில்லாது இரவு முழுவதும் பெய்த இந்த பலத்த மழை காரணமாக பல்வேறு வீடுகளில் தண்ணீர் புகுந்ததால் மக்களுடைய இயல்பு வாழ்க்கையானது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுடைய பசியை ஆற்றும் வகையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு நிவாரணப் பொருட்களை வழங்கினார். அது மட்டுமில்லாது பாதிக்கப்பட்ட மக்களுடைய வீடுகளில் சமைக்க முடியாத காரணத்தினால் அனைவரும் பட்டினியாக இருந்து வந்தனர். அதனை அறிந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மதிய உணவு அவர்களுக்காக தயார் செய்யப்பட வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அதிரடியாக உத்தரவு பிறப்பித்திருந்தார். அந்த உணவுகள் தயார் செய்யப்பட்டு வந்த பின் தானே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தன்னுடைய கரங்களாலேயே உணவு வழங்குவதாக முதல்வர் கூறி வரிசையாக மக்கள் அனைவருக்குமே உணவு வழங்கினார். மேலும் அந்த மக்களுடைய அன்றாட தேவைக்காக தற்போது பல்வேறு நிவாரணப் பொருட்களையும் அவரே தன்னுடைய கரங்களால் வழங்கி இருக்கிறார். நேரடியாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் களத்தில் இறங்கி பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பல்வேறு உதவிகள் செய்திருப்பது அங்கிருந்த மக்கள் அனைவரையுமே நெகிழ வைத்திருக்கிறது. இது போன்ற ஒரு சிறந்த முதல்வர் கிடைத்ததற்கு நாங்கள் பெருமைப்படுவதாக அனைவரும் கூறும் அளவிற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய இந்த செயல்பாடானது அமைந்திருக்கிறது என்றே கூறலாம். இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள டாப் நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் 1 சேவை மையத்தை அணுகவும். ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன். ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.